6 லட்சம் கோடிக்கு மேல அரசுக்கு கடன் இருக்கு. 80 கோடி 90 கோடிக்கு இவன் சமாதி கட்டுறதுக்கு பேனா வைக்கிறதுக்கு வேலை நடந்துகிட்டு இருக்கு. இதை என்ன விட்டுட்டு போயிருச்சுக்க நீ? அன்னைக்கு நாங்க தூங்கிக்கணும் தான் எதை பண்ணிட்ட. இப்ப ஒரு கண் 2 கண் இல்ல, பல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான கண்கள். மாசத்தூங்க சொல்லும் போது மாசத்தூங்க செஞ்சேனி நடந்து போய் அங்க போய் இந்த மலையை தகர்க்க போகும்போது நம்ம 1 லட்சம் பேர் தானே இருக்கிறோம், எப்படி இந்த மலையை தகர்க்கிறதுன்னு கேட்கும்போது மாசத்துங்க சொல்றான், நாம் தான் 1 லட்சம், கைகள் 2 லட்சம். நமக்கு 30 லட்சம் ஓட்டுங்கிறான், இல்ல 60 லட்சம், கைகள் 2 லட்சம் இருக்கு. அப்படிதான் பார்க்கணும். புதுசா ஒரு கோட்பாடை நாங்க ஒண்ணு வகுக்கலையே. அலை மாகடல் நிலம் வானில் உன் அணி மாளிகை ரதமே அவை ஏறிடும் விதமே உனது அதிகாரம் நிறுவுவாய். இதுல என்ன பிரச்சனை வருதாடா? டேய், நிலம் வான் கடல் எல்லாத்திலையும் அதிகாரத்தை நிறுவறதுக்கு பேராண்டி உனக்கு பிரச்சனை வருதாடா? அடுத்த வரியா போடுறான் பாரு, கொலைவாளினை எடடா மிக கொடியோர் செயல் அறவே குகைவால் ஒரு புலியே உயர் குணமேவிய தமிழங்கிறான்.